திருவிழா திருப்பலி பாடல் புத்தகம் பக்கம் 5 பாடல் எண் 7. அன்னையின் அன்பு பக்தர்களே, அனைவரும் எழுந்து நின்று திருப்பலி வருகை பாடலோடு இணைவோம். Dear brothers and sisters, let's now stand and join in the entrance hymn. நன்மை ஆண்டவர் தருவார் அவர்
வழி நாமும் நடந்திடவே வாருங்கள் வாருங்களே வாழ்ந்திட வாருங்களே வாருங்கள் வாருங்களே வாழ்ந்திட வாருங்களே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே நல்லதை தேடும் உள்ளங்களே நன்மை பெறவே வாருங்களே நல்லதை தேடும் உள்ளங்களே நன்மை பெறவே வாருங்களே உள்ளத்தை கொடுத்து ஓய்வையில் திளைத்து உயிரான இறைவனில் இணைந்திடவே உள்ளத்தை கொடுத்து உரிமையில் திளைத்து உயிரான இறைவனில் இணைந்திடவே வாருங்கள் வாருங்களே வாழ்ந்திட வாருங்களே வாருங்கள் வாருங்களே வாழ்ந்திட வாருங்களே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே வாருங்களே வாழ்ந்திடவே நம் இறைவனில் கலந்திடவே வாருங்களே வாழ்ந்திடவே நம் இறைவனில் கலந்திடவே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே இறை உதயத்தை தேடும் இதயங்களே நல் உறவினில் மகிழ வாருங்களே வாருங்களே வாழ்ந்திடவே நம் இறைவனில் கலந்திடவே வாருங்களே வாழ்ந்திடவே நம் இறைவனில் கலந்திடவே அன்னையின் அன்பு பக்தர்களே, நாம் அனைவரும் பல்வேறு மொழியினராகவும் பல்வேறு கலாச்சாரத்தை கொண்டவர்களாகவும் பல்வேறு மாநிலத்தலைவராகவும் இங்கே கூடியிருக்கிறோம். எனவே இத்திருப்பலியை தலைமையேற்று ஒப்புக் கொடுக்க வருகை தரும் நமது மறை மாவட்டத்தின் மேலாண் ஆயர் டாக்டர் எம் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்களையும் தஞ்சை மறை மாவட்டத்தின் பரிபாலகர் பேரட் திரு எல் சகாராஜ் அவர்களையும் இணைந்து வரும் குருக்கள், அருள் சகோதரிகள் மற்றும் இறைமக்கள் அனைவரையும் கும்ப ஆரத்தி எடுத்து இந்நன்னாளில் வரவேற்கிறோம். Dear devotees present at this shrine basilica of Our Lady of Good Health, Vailankanni, from all over the country, lakhs of people have gathered here to seek the intercession of our Heavenly Mother. On this day of great joy, as we have gathered to celebrate the solemn Eucharist, let us welcome our former Bishop, Reverend Dr. M. Devadass Ambrose, and our diocesan administrator, Very Reverend Father L. Sakayaraj, priest and religious, by taking Purana Kumbha Arati.
நாங்கள் உம்மை அழைக்கிறோம் குருகுலமே நீங்களும் வருக இறையருளை தந்திடவே வருக இறையருளை தந்திடவே வருக மஞ்சளும் குங்குமமும் சந்தனமும் சேர்த்து வச்சு ஆரத்தியாய் எடுத்து நாங்கள் வரவேற்கின்றோம் மஞ்சளும் குங்குமமும் சந்தனமும் சேர்த்து வச்சு ஆரத்தியாய் எடுத்து நாங்கள் வரவேற்கின்றோம் திருப்பலியில் பங்கு பெற நாங்கள் உம்மை அழைக்கிறோம் இறை மக்களே நீங்களும் வருக திருப்பலியில் பங்கு பெற நாங்கள் உம்மை அழைக்கிறோம் இறையருளை பெற்றிடவே வருக இறையருளை பெற்றிடவே வருக இறையருளை பெற்றிடவே வருக அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்று கல்வாரியிலே சிலுவை அடியில் நின்ற மீட்பின் திட்டத்தில் பங்கெடுத்த அன்னை மரியாள் தான் இந்த வேலை நகரிலே காட்சி கொடுத்தாள். அந்த தாயின் இரக்கத்தை பெற்ற மோர்க்கார சிறுவன், பால்கார பாலகன், போர்ச்சுகீசிய மாலுமிகள் அன்னையின் சுரூபத்தை பலிபீடத்தை நோக்கி கொண்டு வந்து ஆயரிடமும் மறைமாவட்ட பரிபாலகரிடமும் கொடுக்கிறார்கள். பின்னர் மறைமாவட்ட பரிபாலகர் அவர்கள் மரியாவுக்கு மாலையிட்டு வணக்கம் செலுத்துவார்கள். பிறகு ஆயர் அவர்கள் தூவம் காட்டுவார்கள். பிறகு அன்னையோடு சேர்ந்து நாமும் கல்வாரி பலியில் பங்கு பெறுப்போம். Mary, who stood at the foot of the cross and participated in God's plan of salvation, appeared to the milk vendor, buttermilk vendor, and Portuguese sailor caught in the storm. The statue of Mother Mary is brought in the procession to the altar and given to the bishop and to the diocesan administrator. Then let us unite in this sacramental celebration of the sacrifice of Calvary along with Mary.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த மகிழ்ச்சியின் நாள், மங்களகரமான நாள், நாட்களாக, வாரங்களாக, ஓராண்டுக்கும் மேலாக இந்த அன்னையினுடைய ஆலயத்தை வந்து அடைந்து அன்னை, நம்முடைய தாய், ஆரோக்கிய அன்னையை நோக்கி, அம்மா, தாயே, நாங்கள் எப்போது உன் முகத்தை காண்போம், எப்பொழுது உன்னை தரிசிப்போம், எங்கள் துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாம் உம்மிடத்தில் ஒப்படைத்து உம்முடைய அருளையும் ஆசிரையும் பாதுகாப்பையும் நாங்கள் எப்போது பெற்று செல்வோம் என்று ஏங்கி நிறைவுக்கு வருகின்ற இந்த நாள் ஆரோக்கிய அன்னையின் ஆண்டு பெருவிழா. இந்த நாளிலே நம்முடைய எண்ணங்களை எல்லாம், நம்முடைய இயக்கங்களை எல்லாம், நம்முடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த உலகத்தை மீட்பதற்காக, நம்மை மீட்பதற்காக தன்னுடைய மகனை, இறைமகன் நமக்கு கொடுத்த மீட்பரின் தாய் அன்னை மரியாவினுடைய ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அந்த அன்னையோடு இணைந்து அந்த அன்னையின் பிள்ளைகளாக நாம் நம்மையே முழுமையாக ஒப்பு கொடுத்து இன்றைய நாளில் நாம் ஜெபிப்போம். இன்றைய ஆண்டு விழா திருப்பலியை தலைமையேற்று நடத்துகின்ற நம்முடைய மேனாள் ஆயர் மேதகு டாக்டர் தேவதாஸ் அம்பரோஸ் அவர்களுக்காகவும், அவர்களோடு இணைந்து இந்த திருப்பலியிலே ஜெபிக்கின்ற நம்முடைய மறைமாவட்ட பரிபாலகர் பேரொழுத்திரள் சகாயராஜ் அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். அன்னை நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். Dear pilgrims of Our Lady of Health, Vailankanni, this day is a day of jubilation. This day is a day of joy. For years, for days, for weeks, we have been waiting for this shrine to come to our Blessed Mother, to pray to her, to set our tears, to pay our intercessions and the petitions and the prayers. It's a day of expectation that is fulfilled after 2 years of pandemic. When you come to this shrine, you forgive all your worries, all the sacrifices that you had, all the troubles and tribulations and the temptations, all the suffering that you had. When you see our Blessed Mother, when you say that Ave Maria, that everything is gone. It is the Mother who looks at you and you looks at her. That is the day is fulfilled here. On this day of jubilation, our former bishop, Most Reverend Dr. Devadass Ambrose, and our diocese administrator, Reverend Dr. L. Sagaraj, along with us to pray for us, to intercede for us, to shower the blessings of our Blessed Mother to each one of us. As the beloved children of our Blessed Mother, let us submit ourselves, all our petitions and prayers, ask God's blessings and pardon, to sacrifice, to take part worthy manner in this Eucharistic liturgy. எல்லாம் வல்ல இறைவனிடமும் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, பெரும் பாவமே. அவையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதுர புனித அனைவரையும், சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித கன்னிமரியா தம் திருமகனை பெற்றெடுத்து எங்கள் மீட்பின் தொடக்கமாயிருக்க செய்தீரே. அந்த அன்னையின் பிறப்பு விழாவில் மடியார்களாய் எங்களுக்கு விண்ணக அருட்கொடைகளை ஈந்து நாங்கள் அமைதியில் வளர செய்தருள்வீராக. உம்மோடு துய்யாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யுங்கள். ஆண்டவரும் உம் திருமகனுமாய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகமானது சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டு மராத்தி மொழியில் வாசிக்கப்பட இருக்கிறது. இதன் ஆசிரியர் கூறுகிறார், கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அற்புதமான அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார், இனியும் செய்வார். எனவே அவற்றையெல்லாம் நினைத்து கடவுளை போற்றி புகழுங்கள். நறுமணம் வீசும் ரோஜா மற்றும் லில்லி மலர்கள் போன்று மனம் பரப்புங்கள் என்று கூறுகிறார். இந்த உணர்வோடு இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம். Today's first reading will be read in Marathi. The author of the book of Sirach reminds all the mighty deeds that God has done to his people. Their gratitude and thanksgiving must spread sweet fragrance of rose and lily. As we listen to the word of God, let this fragrance of thanksgiving radiate in our lives. बेनसीरा ह्याची बोधवचने या पुस्तकातून घेतलेले वाचन. माझे विचार आणखी स्पष्ट करण्याची माझी इच्छा आहे. पौर्णिमेचा चंद्र जसा परिपूर्ण तसा मी देखील ज्ञानाने परिपूर्ण आहे. भक्तिमान मुलांनो, माझे ऐका. झऱ्याच्या काठावरील बहरणाऱ्या गुलाबाप्रमाणे फुलून जा. धुपाप्रमाणे तुमचा सुगंध पसरावा. भूकमळाप्रमाणे प्रफुल्लित व्हा. चहूकडे तुमचा सुगंध दरवळू द्या. प्रभूचा त्याच्या कृत्याबद्दल धन्यवाद करा आणि त्याची स्तुतीपर गीते गा. त्याच्या नावाचा महिमा पुकारा. गीत सुमनाने आणि तंतुवाद्याने त्याची स्तुती गा आणि म्हणा, प्रभूची सारी कृत्ये उत्कृष्ट आहेत. जे जे तो सांगतो ते योग्य वेळे घडून येते. प्रभूचा शब्द. देवाला धन्यवाद. திருவிழா திருப்பலி பாடல் புத்தகம் பக்கம் 39 பாடல் எண் 13. தம் தம் தானம் தம் தம் தம்
நோக்கினார். வல்லவர் அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தலைமுறைகள் பேறு பெற்றவர் என்னை வாழ்த்தும். என்னுள்ள ஆண்டவரே போற்றி பாடுவே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழுவே. அவர் கஞ்சி நடப்பவருக்கு இரக்கம் காட்டி வருகிறார். சிறுகுடனே சிந்திப்பவரை சிதறடிக்கிறார். அவர் கஞ்சி நடப்பவருக்கு இரக்கம் காட்டி வருகிறார். செருக்குடனே சிந்திப்பவரை சிதறடிக்கிறார். தாழ்நிலையில் இருப்பவரை உயர்த்துகின்றார். நிலையில் இருப்பவரை உயர்த்துகின்றார். தூயவர் என்பது அவரது பெயர் என்று வாழ்கவே. என்னுள்ள ஆண்டவரை போற்றி பாடுவே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழுவே. வலிமை மிகுந்த யாவரையும் அரியணை என்று அகற்றினார். செல்வந்தர்களை வெறும் கையரால் அனுப்பி விடுகிறார். வலிமை மிகுந்த யாவரையும் அரியணை நின்று அகற்றினார். செல்வந்தர்களை வெறுங்கையராய் அனுப்பி விடுகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்புகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்புகின்றார். தூயவர் என்பது அவரது பெயர் என்று வாழ்கவே. என்னுள்ள ஆண்டவரை போற்றி பாடுவே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழுவே. அவதம் அடிமையின் பழிலை நோக்கினார். வல்லவர் அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தலைமுறைகள் பேறு பெற்றவர் என்னை வாழ்த்தும். என்னுள்ள ஆண்டவரை போற்றி பாடுவே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழுவே. இன்றைய இரண்டாம் வாசகம் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டு ஆங்கிலத்திலும் வாசிக்கப்பட இருக்கிறது. இதில் புனித பவுல் கொரிந்தியருக்கும் இறை வார்த்தையை கொண்டு வந்தவர்களுக்கும் அறிவுரையாக கடவுள் செய்துள்ளவற்றை நினைத்து நன்றி உள்ளவராக இருக்க விரும்பினால் அதனை தீமைகளை அகற்றி நன்மை செய்வதில் காட்டுங்கள் என்று கூறுகிறார். இந்த உணர்வோடு இவ்வாசகத்திற்கு செவி கொடுப்போம். Today's second reading is read in English. Saint Paul admonished the theologians to be grateful to God and those ministers who brought the word of God to them. Gratitude consists in doing good and abstaining from evil. As we listen to the word of God, let us mend our lives according to the admonitions
by St. Paul to Thessalonians. A reading from the first letter of St. Paul to the Thessalonians. We beg you, our brothers, to pay proper respect to those who work for you, who guide and instruct you in the Christian life. Treat them with greatest respect and love, because for the work they do. Be at peace among yourselves. We urge you, our brothers, to warn the idle, encourage the timid, help the weak, be patient with everyone. See that no one pays back wrong for wrong, but at all times make your aim to do good to one another and to all people. Be joyful always, pray at all times, be thankful in all circumstances. This is what God wants from you in your life in union with Christ Jesus. The word of the Lord. Thanks be to God. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 1 39 56 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேர் உவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார்: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேர் உவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும்
என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ராயலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னை கன்னிமரியாளின் பிறந்த நாளை கொண்டாட இந்தியாவின் பல பகுதியிலிருந்தும் ஏன் வெளிநாடுகளில் இருந்தும் இந்த ஆலயத்தை நம்பிக்கையோடு தேடி வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கலாம். அல்லது உங்கள் வாழ்க்கையின் தேவைகளுக்காக அன்னையின் பரிந்துரையை நாடி இங்கு வந்திருக்கலாம். அல்லது வாழ்க்கையின் துன்பதுயரங்களை கண்ணீரோடு அன்னையோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கலாம். நீங்கள் அனைவரும் அன்னையின் திருத்தலத்தை நம்பிக்கையோடு தேடி வந்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அகில உலக திருச்சபை அன்னை கன்னிமரியாளின் பிறந்த நாளை பெண் குழந்தைகளின் தினமாக கொண்டாடுகின்றது. ஆனால் இன்றைய சமுதாயம் பெண் குழந்தைகளை ஒரு சுமையாக கருதுகின்றது. பெண் குழந்தைகளை கருவிலே சிதைக்கும் கொடுமையையும் நம் நாட்டிலே அரங்கேறிக் கொண்டுதான் இன்று வரை இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். பெண் குழந்தைகள் மனித மாண்பிழந்து அடிமைகளாக நடித்தப்படுவதையும் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுவதையும் நாம் அறிந்த ஒன்றே. இந்த சூழ்நிலையிலே ஒரு பெண் குழந்தையான மரியாளின் பிறந்த நாளை கொண்டாட இத்துணை லட்சம் மக்கள் இங்கே கூடி வந்திருப்பது நமக்கு வியப்பாகவே தான் இருக்கின்றது. மரியாளின் பிறப்பு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவதற்கு காரணம், இருள் சூழ்ந்த சமுதாயத்திலே அவள் நம்பிக்கையின் நட்சத்திரமாக வாழ்வின் அடையாளமாக இருப்பதினால்தான் இத்துணை மக்கள் இங்கே ஒன்று கூடி வந்திருப்பதை நாம் அனைவரும் பார்க்கிறோம். அவரின் பிறப்பிலே இவ்வுலகுக்கு புத்தொழி கிடைத்துள்ளது. ஏனெனில் உலகின் மீட்பரை பெற்றெடுத்தவர், மீட்பரின் தாய் என்ற தனி பேற்றினை பெற்றவர். எனவேதான் தன்னுடைய நன்றி பாடலிலே ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது, மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகின்றது என்று கூறுகிறார். மீட்பரின் தாயாகும் பேற்றை இறைவன் தனக்கு கொடுத்திருப்பது தனது தகுதியை குறித்து அல்ல என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். மாறாக
ஆண்டவரின் இரக்க செயல்பாடுதான் என்பதை அவர் உணர்ந்து தாழ்நிலை நின்ற தம் அடிமையை கடை கண்ணோக்கினார் என்று தன் தாட்சியை வெளிப்படுத்துகிறார். தனக்கும் தன் மூதாதையருக்கும் இறைவன் அரும்பெரும் செயல்கள் செய்திருப்பது அவரது இரக்கமே காரணம் என்பதை தன் வாழ்விலே அவள் ஆணித்தரமாக உணர்ந்திருந்தாள். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் அபிரகாமையும் அவர் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவு கொண்டுள்ளார் என்று கூறுகின்றார். எனவே மரியாள் இறைவனை புகழ்வதற்கு முதல் காரணம் இறைவனின் இரக்கமும் அருள் அன்புமே ஆகும். சங்கீதத்தின் ஆசிரியர் 103ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே பின்வருமாறு கூறுகிறார்: என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று கூறுகிறார். இறைவனை நாம் அன்பு செய்வதற்கு முன்பாக அவர்தான் முன்பு அன்பு செய்திருக்கிறார். இதை யோவான் தன்னுடைய திருமுகத்திலே தெளிவுபடுத்துவதை நாம் காணுகிறோம். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்காக கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பித்தன்மை விளங்குகின்றது என்று கூறுகிறார். ஆண்டவரை போற்றி புகழ்வதற்கும் அவருக்கு நன்றி கூறுவதற்கும் மற்றொரு காரணத்தையும் கன்னி மரியாள் தன் நன்றி பாடலிலே எடுத்துரைப்பதை நாம் காணுகிறோம். இறைவன் இரக்கமும் பேரிரக்கமும் கொண்டவர் அல்ல, இரக்கமும் பேரன்பும் கொண்டவர் மட்டுமல்ல, வல்லவராகவும் மீட்பராகவும் அவர் இருக்கிறார் என்பதை, ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல் புரிந்துள்ளார் என்று சொல்லுகிறார். தான் நம்பிக்கை கொண்ட ஆண்டவர் விடுதலையின் ஆண்டவர், புதுமையின் ஆண்டவர், வரலாற்றை மாற்றி அமைக்கும் ஆண்டவர், வாழ்வின் ஆண்டவர் என்பதை அவர் எடுத்துரைக்கிறார். இரக்கமும் பேரன்பும் உள்ளவர், அதே வேளையிலே வல்லவரும் மீட்பருமாக இருக்கிறார். எனவேதான் உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார் என்ற சொற்றொடரில் அறநெறியில் மாற்றமும், வலியோரை அறிநின்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலை இறைப்போரை உயர்த்துகிறார் என்ற சொற்றொடரில் சமுதாயத்தில் மாற்றமும், பசித்தோரை நலன்களினால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் என்ற சொற்றொடரில் பொருளாதார மாற்றமும் கொண்டு வருகின்ற வல்லமையுள்ள ஆண்டவர் என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். ஆணவக்காரர்கள் அழிவதை காண்கிறோம், ஆண்ட மன்னர்கள் அடிமைகளாவதை காணுகிறோம், வல்லரசுகள் வீழ்வதை காண்கிறோம். இவையெல்லாம் வரலாறு காட்டும் உண்மைகள். இறைவன் அறநெறி சமூக பொருளாதார புரட்சியின் நாயகன். அவருடைய செயல்பாட்டை எந்த மனித சக்தியும் தடுத்து நிறுத்த இயலாது என்பதை மரியாள் ஆணித்தரமாக எடுத்துரைப்பதை நாம் காணுகிறோம். எனவேதான் சங்கீதத்தின் ஆசிரியர் 66வது சங்கீதத்திலே பின்வருமாறு கூறுகிறார்: அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சுதற்குரியவை, இது மாபெரும் ஆற்றலின் காரணமாகவே உன் எதிரிகள் உன் முன்னிலையில் கூனி குறுகுவர் என்று சொல்லுங்கள் என்று கூறுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் மரியாளோடு இணைந்து ஆண்டவரை போற்றி நன்றி கூறுவோம், ஆண்டவரை போற்றி புகழ்ந்து நன்றி கூறுவோம்.
மனிதருக்குத்தான் புகழ்ச்சியும் பாராட்டுதலும் தேவைப்படுகிறது. இது மனிதருக்கு தாம் செய்யும் பணியில் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கின்றது. ஆனால் கடவுளுக்கு நமது புகழ்ச்சி தேவையா? நாம் அவரை புகழாவிட்டால் அவரது மகிமை குன்றி போய்விடுமா? இந்த கேள்விக்கு திருவழிபாடு மிகவும் பொருத்தமான பதிலை கொடுக்கிறது. நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதே அவருடைய அருட்கொடையால் தான். நாம் இறைவனை புகழ்ந்துரைப்பதால் அவரது மாட்சிமை ஏற்றம் பெறாது எனினும் நாம் மீட்படைய பயன்படுகின்றது. நமது புகழுரை இறைவனுக்கு தேவையில்லை, நமக்கே தேவைப்படுகின்றது. இன்பத்தில் இறைவனை புகழ்வது, நன்றி கூறுவது எளிமையானதாகும். ஆனால் துன்பத்தில் இறைவனுக்கு நன்றி செலுத்த முடியுமா என்ற கேள்வி நம்முடைய உள்ளத்திலே எழுகின்றது. துன்பத்திலும் மரியா தன் அழைத்தலில் பின் வாங்கவில்லை. இதோ ஆண்டவருடைய அடிமை, முது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறிய அதே கன்னிமரியாள் தன் மகனோடு இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் காலகட்டத்திலே உடன் பயணித்து இறுதியாக கல்வாரி மலையிலே தன் மகனோடு தன்னையும் பலியாக வியாகுல தாயாக ஒப்பு கொடுத்தார். இதற்கு அடிப்படை காரணம், தான் நம்பிக்கை கொண்ட ஆண்டவர் தன்னை கைவிட மாட்டார் என்ற உறுதிப்பாடு. வல்லமையும் இரக்கமும் கொண்ட ஆண்டவர் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்திருந்தார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்ற புனித பவுலடியாரின் அழைப்புக்கேற்ப வாழ்ந்தவர் அன்னை கன்னிமரியாள். இங்கு மரியாள் நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, நம் அனைவருக்கும் முன்னோடியான சீடராக, நாம் அனைவரும் பக்தர்களாக இங்கு வந்திருக்கிறோம். இதை விட்டு திரும்பி செல்லும் போது சீடர்களாக திரும்பி நாம் செல்ல வேண்டும். ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாளை கொண்டாடும் நாம் அனைவரும் அன்னை மரியாளோடு இணைந்து ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுவோம். இரக்கமும் வல்லமையும் கொண்ட இறைவன் ஆரோக்கிய அன்னையினுடைய பரிந்துரையால் நம் வாழ்க்கையின் போராட்டங்களிலும் சிக்கல்களிலும் கவலைகளிலும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை தந்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். My dear sisters and brothers in Christ Jesus, and dear devotees of Our Lady of Health, Vailankanni, we have gathered here in this holy shrine of Our Lady of Health, Vailankanni, from different parts of India and even from various countries of the world to celebrate the birthday of our dear Mother Mary. We warmly welcome you all. Perhaps we have come here to thank the Lord for all the blessings that we have received through the powerful intercession of our Mother Mary, or to seek the intercession of Mother Mary for the various needs of our life, or to share our sufferings with tears. We all have come to this shrine basilica of Vailankanni with hope and trust in Mother Mary, and our hope will never go in vain. Our Mother Church celebrates the birthday of our Mother Mary as the Day of the Girl Children. Today's world considers girl child as a burden to the society and to the house. Many female fetuses are being annihilated
in the wombs of many mothers. In some places, girl children are treated as slaves without human dignity and respect. Sometimes they are sexually exploited. In these contexts, it is really a great surprise that lakhs and lakhs of us have gathered here from all over the world to celebrate the birthday of a girl child called Mother Mary. The reason to celebrate the birthday of Mary in a grand manner is that she is the star of hope and sign of life in our dark-stricken world. Our world saw a new light through her birth. It is because she gave birth to the Redeemer of the world and she received the singular privilege of being the mother of the Redeemer. Just now, we heard in the Gospel the song of praise of Mary. She sings, "My soul magnifies the Lord, and my spirit rejoices in God my Savior, for he has looked with favor on the lowliness of his servant." Mary reveals her humility by saying that it is not because of her worthiness, but because of the favor of God that she became the mother of God. She affirms convincingly that God has done great things for her and for her ancestors. She says, God is mercy for those who fear him from generation to generation. She says also that God has helped his servant Israel in remembrance of his mercy, according to the promise he made to our ancestors, to Abraham and to his descendants forever. Hence, the first reason for Mary to praise and adore God is his mercy and favor. The psalmist also praises God for his mercy and love. He says in Psalm 103, "The Lord is merciful and gracious, slow to anger, and abounding in steadfast love." God has loved us even before we loved him. St. John, in his first letter, speaks about this more clearly. He says, "In this is God's love, not that we loved God, but that he loved us and sent his Son to be the atoning sacrifice for our sins." My dear sisters and brothers in Christ Jesus, Mother Mary gives another reason to praise and thank God. She sees God as all-powerful and Redeemer. She says, "The Mighty One has done great things for me." She sees God as the Mighty One and Redeemer. God is Lord of liberation, Lord of newness, Lord of changing the history, and above all, Lord of life. By saying that God has scattered the proud in the thoughts of their hearts, Mary prophesies the social revolution. By saying God has filled the hungry with good things and sent away the rich empty, she prophesies economic revolution. Thus, Mary portrays that God is mighty and all-powerful. God brings change in our life and in the world. My dear sisters and brothers in Christ Jesus, we see the destruction of the arrogant people. We see the rulers becoming slaves, the powerful countries falling down. Our history has lot of examples to prove this. Our God is God of moral, economic, and social revolution. Nobody can stop
the action of God in the world. Because of this, the psalmist in his Psalm 66 beautifully says, "Make a joyful noise to God, all the earth, sing the glory of his name, give to him glorious praise, say to God, how awesome are your deeds, because of your great power, your enemies cringe before you." Only we, the human beings, need praise and appreciation. It is true, when we are praised and appreciated, we are more encouraged to live positively and to serve others. But does God need our praises? If we do not praise him, is it true, does his glory diminish? To this question, one of the prefaces of a Holy Mass gives very good and appropriate answer. I quote, "Although you have no need of our praise, yet our thanksgiving is itself your gift, since our praises add nothing to your greatness, but profit us for salvation. Hence, our praise and appreciation is not needed for God, but they are needed only for us." My dear sisters and brothers in Christ Jesus, it is easy to praise God and thank God in the moments of our happiness. But can we praise him and thank him in the moments of our sufferings? Mary is the example in this also. She never turned back in her sufferings. Just you and me. She suffered a lot in her life, but she always praised and thanked God in her sufferings. She told, "Behold the handmaid of the Lord," and she was faithful till the last moment of her life. And she journeyed with her son, Jesus, during his lifetime, and finally she offered her son with joy at the Calvary. She could do this because she had understood in her life God is merciful, loving God, and mighty, and God is the Redeemer. Our Mother Mary followed joyfully the instruction of Saint Paul, who told, "Rejoice always, pray without ceasing, give thanks in all circumstances." She did this, and she is model for us all. My dear sisters and brothers in Christ Jesus, as we celebrate the birthday of our Mother Mary, let us join together with her to thank the Lord for all his goodness and abundant blessings to us. Let God, who is mighty and merciful, may free us from all our life struggles, difficulties, sorrows, and slaveries through the powerful intercession of Our Lady of Health, Vailankanni. Amen. இப்பொழுது விசுவாசிகளின் மன்றாட்டு. மத்தேயு எழுதிய நற்செய்தி 7வது அதிகாரம் 7வது வசனம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அதே நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உமக்கு செவிசாய்ப்பேன் என்று கூறும் நம் இறைவனின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நம் இதய வேண்டுதல்களை பல்வேறு மொழிகளில் அன்னை வழியாக ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். பாடற்குழுவினரோடு தமிழில் பதில் மொழி கொடுப்போம். திருச்சபைக்காக தமிழ் மொழியிலும், இயற்கை வளத்திற்காக தெலுங்கிலும், நாட்டுக்காக மலையாளத்திலும், உலக அமைதிக்காக கன்னடத்திலும், திருத்தலத்திற்காக கொங்கணியிலும், திருப்பயணிகளுக்காக இந்தியிலும் ஜபிக்க இருக்கிறோம். Matthew 7th chapter 7th verse says, "Ask, it will be given." With great confidence in the words of the Lord, who says,
Call out to me, and I will listen to your prayer. Let us pour out our sentiments in our hearts through the following petitions in different languages. We will respond with the choir in Tamil. For the Universal Church in Tamil, for the natural calamities in Telugu, for the country in Malayalam, for the peace in the world, Kannada, for the shine in Konkani, for the pilgrims in Hindi. அன்பு தந்தையே இறைவா, உமது மகன் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு பரிசாக தந்தீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கிறிஸ்து இயேசுவை பின்பற்றி திரு அவையை வழிநடத்தும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இவர்களின் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், உறவுகள் அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களை உமது மகனாம் இயேசு காட்டிய பாதையில் செம்மையாக வழிநடத்த தேவையான ஞானம், உடல் உள்ளம் சுகம் பெற்று அவர்கள் உமது தூயகத்தை நோக்கி கை உயர்த்தி ஜெபிக்கும் ஜெபங்கள் அனைத்தும் உமது பேரன்பிற்கேற்ப வெற்றி பெறவும், இவர்களின் போதனையே எங்கள் வாழ்வின் மையம் என்று நாங்களும் உணர்ந்து வாழ இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ఓ దయగల తండ్రి, ఈ పవిత్ర పుణ్యక్షేత్రమునకు వస్తున్న భక్తులందరినీ ఆరోగ్యమాత ప్రార్థనా సహాయం ద్వారా దీవించండి. అందరికీ మంచి ఆరోగ్యము, కుటుంబంలో శాంతి సమాధానములు, ఆర్థిక భద్రత, మంచి భవిష్యత్తు, రాబో రోజులన్నీ దీవించబడిన శుభదినములై ఉండునట్లు పాడి పంటలతో, సిరి సంపదలతో దీవించమని, మరియు మా కుటుంబంలో ఉన్నటువంటి ఆర్థిక సమస్యలు తొలగిపోవాలని, మా ఆఫీస్ విఎం కన్సల్టెన్సీని ఆ వెలాంగిణి మాత దీవించాలని. అందరూ ఓ ప్రభువా మా ప్రార్థన ఆలకించండి. സ്നേഹമുള്ള പിതാവേ, ഭാരതദേശത്തിന് വേണ്ടിയും ഈ കേരളത്തിൻ്റെ സമാധാനത്തിന് വേണ്ടിയും പ്രാർത്ഥിക്കുന്നു. ഭാരത മക്കൾ അക്രമശ്രമങ്ങളാൽ ഒഴിവാക്കി സമാധാനത്തിലും ഐക്യത്തിലും ഒരേ ദൈവത്തിൻ്റെ മക്കളായി ജീവിക്കാനുള്ള കൃപ രാജ്യസ്ഥലവന്മാർക്കും മക്കൾക്കും നൽകണമെന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. ವಿಶ್ವದ ಶಾಂತಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸೋಣ. ಶಾಂತಿದಾಯಕ ತಂದೆಯೇ, ಮಣಿಪುರ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಹಾಗೂ ವಿಶ್ವದ ಹಾಗೂ ಭಾರತದ ಇನ್ನಿತರ ಸ್ಥಳಗಳಲ್ಲಿ ನಡೆಯುವಂತಹ ಹಿಂಸಾಚಾರ, ಕ್ರೂರತೆ, ಪಾಪಕೃತ್ಯ, ಕಾಟ, ದ್ರೋಹ ದೌರ್ಜನ್ಯಗಳು ಅಂತ್ಯಗೊಂಡು ಜನತೆಯ ಮೇಲೆ ಕರುಣೆ ಸಾಂತ್ವನವನ್ನು ವೇಲಾಂಗಣ್ಣಿ ಆರೋಗ್ಯ ಮಾತೆಯ ಮಧ್ಯಸ್ಥಿಕೆಯಲ್ಲಿ ದಯಪಾಲಿಸಿರೆಂದು ಪ್ರಾರ್ಥಿಸೋಣ. देवाच्या पवित्र मंदिरान सर्वेस्पराची वाखाणणी करात. आंकवार मारयेन देवाक सदांच वाखाणलो आनी पयलो वयलो जागो दिवन देवाक होयकार दिलो. वेलंकनी सायबीण मांयक भेटलेल्या ह्या मंदिरांतल्यान तिचे वरवीं देवाची उपेट बेसांवां आमकां फावो जातात. ह्या मंदिरांतल्या बसलिका आमच्या आख्या भारतांत पयल्या पावंड्यार आसा म्हूण सिद्ध केलां. तर ह्या मंदिराचो आमी मोग करूंक आनी ह्या मंदिरांतल्यान देवाक आमी आर्गां दिवंक आनी वेलंकनी सायबीण मांयच्या हातांतल्यान
बरे भलायकीचे देणे आमकां फावो जावंक आनी ह्या बासिलिकेंत वावुरतेल्या पाद्री माद्रींक वॉलंटियरांक राख आनी सांबाळ आनी सदांच तांकां पिडे मेकळी दवर म्हूण बापा लागीं मागुया. हे प्रेमी पिता परमेश्वर, तीर्थ स्थान पर आए सभी भक्तों के लिए हम प्रार्थना करते हैं कि माँ मरियम स्वास्थ्य की माता उनकी हर मनोकामनाओं को पूरा करे, उनके पारिवारिक समस्याओं को दूर करे, बेरोजगारों को रोजगार दे, निसंतान को संतान का वरदान दे, सभी के परिवार को शांति प्रदान करे। माँ मरियम हम सबको एकता के बंधन में बांधे रखे, इसके लिए हम ईश्वर से प्रार्थना करें. இப்பொழுது மௌனமாக நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை ஆண்டவர் திருமுன் எடுத்துரைப்போமாக. Now we place our personal petitions in silence. எங்கள் அடைக்கலமும் ஆற்றலுமான இறைவா, உம் திரு அவையின் இறைப்பற்றுள்ள மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்தருளும். பரிவிரக்கத்தின் காரணமான நீர் நாங்கள் நம்பிக்கையோடு கேட்பவற்றை பெற்று பயன்பெற செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். திருவிழா திருப்பலி பாடல் புத்தகம் பக்கம் 12 பாடல் எண் 7. வந்தவா
சிறந்த குணம் நான் தருவேன். நிறைந்த மகிழ்வும் மிகுந்த நலமும் நான் பெறுவேன். உனக்கென எதை தருவேன். உன் பணி செய்திடுவேன். சரிகா சரிகா சரி சசா. சகோதரரே சகோதரிகளே, என்னுடைய உங்களுடையதுமான பலி எல்லாம் வல்ல தந்தையருனை கேட்டதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவரே, மனிதரான ஒரே திருமகன் எங்களை ஆதரிப்பாராக. கன்னிமரியிடமிருந்து பிறந்த அவர் தம் தாய்மையின் கண்ணிமிக்கு பொழுதின்றி அதை புனிதப்படுத்தினார். அவர் எங்கள் பாவங்களை போக்கி எங்கள் காணிக்கு உமக்கு ஏற்றதாயிருக்க செய்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவாம், எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் பிறப்பு விழாவில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூயாவி நிழலிட்டதால் அந்த அன்னையுடைய ஒரே திருமகனை கருதரித்து தமது கன்னிமையின் மகிழ்ச்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாய் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அளித்தார். அவர் வழியாக முதுமாண்பை வானதூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றிலுள்ள ஆற்றல்களும் சேராவீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு நாங்களும் எங்கள் குரலை சேர்த்து நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறஞ்சி புகழ்ந்து பாடுவதாவது. மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர். உடைய படைப்புகள் எல்லாம் மெய் புகழ்வது தகுமே. எனும் திருமகனாகிய
எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை முது பெயருக்கு தூய காணிக்கை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்கென மக்களை இடையராது ஒன்று சேர்த்து வருகின்றீர். எனவே ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள இக்காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறும் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் இவை மாறுவனவாக அவர் பணித்தவாறே இம்மறை நிகழ்வுகளை கொண்டாடுகிறோம். ஏனெனில் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு அன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியவின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு அன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனில் புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள் ஆகவே ஆண்டவரே, திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளையும் வியப்புக்குரிய உயிர்ப்பையும் விண்ணேற்றத்தையும் நினைவு கூறுகின்றோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்கும் நாங்கள் இப்புனிதமான உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இது திரு அவையின் காணிக்கை கண்ணோக்களை மன்றாடுகின்றோம். இப்பலியினால் நீர் உளம் கனிய திருளமானீர். இவ்வாறு உம்முடைய திருமகனின் திருவுடல் இரத்தத்தால் ஊட்டம் பெறும் நாங்கள் அவருடைய தூய ஆவியால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவுக்குள் ஒரே உடலும் ஒரே உள்ளமும் உடையவராக விளங்கச் செய்வாராக. இவரே எங்களை உமக்கு என்றும் காணிக்கையாக்குவாராக. இவ்வாறு உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களோடு முதலாக புனிதமிக்க கன்னியும் கடவுளின் தாயுமான மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், மாட்சிமிகு மறைசாட்சியர், மற்ற புனிதர்கள் அனைவரோடும் நாங்கள் உரிமை பெற்றுக்கு தகுதி உடையோர் ஆவோமாக. இவர்களின் வேண்டுதலால் நாங்கள் என்றும் உமது உதவியை பெறுவோம் என உறுதியோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை உம்மோடு ஒப்புரவாக்கும் இந்த திருப்பலி உலகம் அனைத்திற்கும் அமைதியும் மீட்பும் தர வேண்டும் என மன்றாடுகிறோம். இவ்வுலகில் பயணம் செய்யும் உமது அன்பு திருச்சபையை சிறப்பாக அடியாராகி எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறை மாவட்டத்தின் பரிபாலகர் சகாயராஜ், எங்கள் முன்னாள் ஆயர் தேவதாஸ் அம்பரோஸ், ஏனைய ஆயர்கள், திருநிலையினர், உமக்கு சொந்தமான மக்களாகிய அனைவரையும் விசுவாசத்திலும் அன்பிலும் உறுதி பெறச் செய்தருளும். நீர் விரும்பியபடியே திருமுன் மண்டியிட்டு ஜெபிக்கின்ற இந்த குடும்பத்தின் ஜெபங்களுக்கெல்லாம்
கனிவோடு செவி சாய்த்தருளும். இரக்கமுள்ள தந்தையே, எங்கும் சிதறண்டு கிடக்கும் உடைய பிள்ளைகளை தயவாய் உம்மோடு சேர்த்து கொள்ளும். இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையும் உமக்கு உகந்தவராய் வாழ்ந்து இவ்வுலகை விட்டு சென்ற அனைவரையும் உமது ஆட்சியில் கனிவுடன் ஏற்றருளும். நாங்களும் அங்கு வந்து சேர்ந்து அவர்களோடும் அது மாட்சியால் என்றும் மனநிறைவு அடைவோம் என எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக எதிர்நோக்கி இருக்கின்றோம். இவர் வழியாகவே நீ உலகிற்கு எல்லா நன்மைகளையும் வழங்குகின்றீர். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம். உமது பெயர் தூயது என போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும். தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுணருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் முது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி முது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம். உலகின் பாவம்
தம்மையும் உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே எமக்கு அமைதி அருளும் எமக்கு அமைதி அருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறி விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். தயவுசெய்து இப்பொழுது கவனிக்கவும். இப்பொழுது வழங்கப்படும் திவ்ய நற்கருணை பாவ சங்கீர்த்தனம் செய்து தங்களையே தயாரித்து கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். Your attention please. Only Catholics who have made themselves worthy of receiving Holy Communion by making proper confession might come forward to receive the Holy Communion. திருவிழா திருப்பலி பாடல் புத்தகம் பக்கம் 21 பாடல் எண் 6. உணவாய் வந்த இயேசு
அன்னையின் அன்பு பக்தர்களே, நாளைய திருவழிபாட்டு கால குறிப்புகள். காலை 4:45 மணிக்கு அன்னையின் திருப்பிடத்திலே தமிழில் திருப்பலி நடைபெறும். காலை 6 மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட பரிபாலகர் பேரர் திரு எல் சகாயராஜ் அவர்கள் தலைமையில் திருவிழா சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெறும். காலை 7:45 மணிக்கு மராத்தியில் திருப்பலியிலும், காலை 9:15 மணிக்கு மலையாளத்திலும், காலை 10:30 மணிக்கு தமிழிலும் திருப்பலி நடைபெறும். பேராலயத்தின் கீழ்கோயிலில் காலை 7:30 மணிக்கு ஆங்கிலத்திலும், காலை 9 மணிக்கு கிழக்கிந்திய மராத்தியிலும், காலை 10:30 மணிக்கு கொங்கணியிலும், காலை மதியம் 12 மணிக்கு தமிழிலும், மாலை 6 மணிக்கு குடியிறக்கமும் தொடர்ந்து தமிழில் திருப்பலி நடைபெறும். பேராலய மேற்கோயிலில் காலை 8 மணிக்கு தெலுங்கிலும், காலை 9:15 மணிக்கு கன்னடத்திலும், காலை 10:45 மணிக்கு ஹிந்தியிலும் திருப்பலி நடைபெறும். Tomorrow's liturgical timetable. At 4:45 a.m. there will be a holy mass in Tamil in the main shrine. In the Morning Star Church, at 6 a.m. there will be a concelebrated feast mass by our diocesan administrator, Very Reverend Father L. Sagayaraj. At 7:45 a.m. there will be a mass in Marathi. At 9:15 a.m. there will be a mass in Malayalam. At 10:30 a.m. there will be a mass in Tamil. In the lower basilica, at 7:30 a.m. there will be a mass in English. At 9 a.m. there will be a mass in East Indian Marathi. At 10:30 a.m. there will be a mass in Konkani. At 12 p.m. there will be a mass in Tamil. At 6 p.m. there will be a lowering of the flag followed by Thanksgiving Mass in Tamil in the upper church. At 10 a.m. there will be a mass in Telugu. At 9:15 a.m. there will be a mass in Kannada. At 10:45 a.m. there will be a mass in Hindi. திருப்பயணிகளே, உங்கள் அனைவருக்கும் இறைவனின் பெயராலும் அன்னையின் பெயராலும் நன்றி நவில இங்கே நான் நிற்கிறேன். முதற்கண் எல்லாம் வல்ல மூவர் இறைவனுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். சிறந்த கால சூழலை தந்ததற்காக. எல்லா நிகழ்வுகளும் அன்னையினுடைய உதவியால் மிகச்சிறப்பாக நடந்தேறியதற்காக அன்னை வேளாங்கண்ணி தாய்க்கு நமது நன்றியை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். தஞ்சாவூர் மறைமாவட்ட மேனாள் ஆயர் அவர்கள் மேதகு தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களுக்கும், மறைமாவட்ட பரிபாலகர் பேரர்கள் திரு எல் சகாயராஜ் அவர்களுக்கும் இன்று இந்த திருப்பலியிலே தலைமையேற்று நடத்தி நமக்காக ஜெபித்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். நாகை மறைமாவட்ட ஆட்சியர் மற்றும் அவரோடு உழைத்த அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி. மண்டல காவல்துறை கண்காணிப்பாளர், நாகை மறைமாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுகாதாரத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும், சிறப்பாக நமது மருத்துவமனையிலே பணிபுரிகின்ற டாக்டர்கள், அருட்சகோதரிகளுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மின்சாரத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும்,
கடலோர காவல் படையினருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேரூராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும், பேரூராட்சி செயல் தலைவர் மற்றும் அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் அனைவருக்கும், போக்குவரத்து துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், சிறப்பாக தென்னக ரயில்வே முதல் முறையாக நமக்கு இந்த ஆண்டு 8 சிறப்பு ரயில்களை கொடுத்ததற்காக சிறப்பான நன்றியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேளாங்கண்ணி காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும், சாலையிலே இருந்து முழுவதும் போக்குவரத்தை கட்டுப்படுத்திய அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளி மற்றும் அமைத்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தஞ்சை மறைமாவட்ட குருக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து சபை அருட்சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருத்தொண்டர்கள் அனைவருக்கும் நமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவழிபாட்டை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து வழிநடத்திய அருட்தந்தை ஆரோக்கியசாமி அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு மொழிகளில் திருப்பலியும் ஒப்புரவு அருட்சாதனமும் நிறைவேற்றிய குருக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். வேளாங்கண்ணி பஞ்சாயத்தார்கள், முக்கியஸ்தர்கள், ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி. வேளாங்கண்ணி பங்கு இறைமக்கள், பக்த சபைகள், அன்பியங்கள், இளையோர், பீடச் சிறுவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சாவூர் மறைமாவட்ட இளையோர் இயக்கத்தினருக்கும் நமது உளமார்ந்த நன்றி. பேராலயத்தில் பணியாற்றும் தன்னார்வ பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மிகச்சிறப்பாக திருவழிபாட்டு பாடல்களை பாடி நம்மை மகிழ்வித்த பாடகர் குழுவினருக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேராலய உபகாரிகள், உதவும் கரங்கள், திருப்பயணிகள் என்று உங்கள் அனைவருக்கும் எங்களது உளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறப்பாக நமது அழைத்தலை ஏற்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற நாகூர் தர்காவில் இருக்கக்கூடியவர்களும் நமது வேலை நகர் குருக்கள் அவர்களுக்கும் நமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக குறிப்பாக சிறப்பாக என்னுடைய தனிப்பட்ட நன்றியை தாராள மனதுடன் பேராலய நிர்வாகத்தில் பணிபுரிகின்ற அருட்தந்தையர்கள் அனைவருக்கும், சிறப்பாக ஃபாதர் அற்புதராஜ் உதவி அதிபர் மற்றும் பங்கு தந்தை அவர்களுக்கும், ஃபாதர் உலகநாதன் பொருளாளர் தந்தை அவர்களுக்கும், ஃபாதர் டேவிட் நிர்வாக தந்தை அவர்களுக்கும், ஆண்டோ ஜெஸ்ராஜ் திருப்பயணிகள் தங்கும் விடுதியின் பொறுப்பாளர் அவர்களுக்கும், அருட்தந்தை லூர்து சேவியர் அன்னை பொருட்கள் விற்பனை நிலையத்தில் பொறுப்பாளர் அவர்களுக்கும், ஃபாதர் மார்டின் ஹவுஸ் மினிஸ்டர் அவர்களுக்கும், ஃபாதர் வினிட்டோ உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் என்னுடைய உளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் இல்லை என்றால் இங்கு இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களும் அவரவர்களுடைய பொறுப்பிலே கண்ணும் கருத்துமாக ஒரே மனநிலையோடு நாங்கள் சேர்ந்து உழைத்தோம். அவ்வப்பொழுது கூட்டம் போட்டு எப்படி சிறப்பாக செய்யலாம் என்று நாங்களே ஒரு திட்டத்தை வகுத்து அந்த திட்டத்துக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து அந்த திட்டத்தின்படி அரசு சொல்லுகின்ற முறைகளுக்கு ஏற்ப, பேரூராட்சி சொல்லுகின்ற நிகழ்வுகளுக்கு ஏற்ப எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒன்றாக ஒரே குழுவாக சேர்ந்து செய்திருக்கிறோம். ஆகவே இந்த குழுவிற்கு பொறுப்பாளர் என்ற விதத்தில் அனைவருக்கும் என்னுடைய உளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Dear brethren in Jesus Christ, I feel immensely happy to share with you my sincere thanks abounding from my heart for all the blessings we have been bestowed upon during these days of this annual feast. First of all, I thank our Almighty God and our dear Mother. I thank our beloved Bishop, His Excellency
Most Reverend Dr. Ambrose, and our administrator, Very Reverend Father L. Sahai Raj, for all their wonderful care, minute planning, constant guidance as a sign of their administrative strategy that all the celebrations of this annual feast should have been executed minutely, successful and elegant. I thank all the fathers of the Diocese of Tanjavur and other fathers who came during these days, and all the fathers of many congregations, sisters, catechists, and volunteers for all their dedication and involvement. I thank our dear collector of Nagapattinam district for all his personal interest and direction that no lapse could occur in the execution. I thank the DRO, RDO for all their extensive cooperation and continued presence during these days. I thank the IG and the DIG of Trichy region for all their in and through checks up that no mishap should happen, so that the safety of the devotees had been felt assured throughout the festival days. I thank especially our SP of Nagapattinam for the steps taken in clearing all the encroachments and for maintaining the law and order throughout the feast. A special thanks to all the SPs, ASPs, ADSPs, DSPs, inspectors, sub-inspectors from here and other districts, and the entire police force of the Nagapattinam district and of the districts and of other districts for their tireless service in maintaining the law and order in all the places. I thank the Electricity Board for providing ceaseless and uninterrupted supply of power. I thank the Southern Railway Department for providing necessary and special trains, and very specially this year we got 8 train services. We thank them wholeheartedly for their wonderful cooperation, and when we made the request, they have accepted and helped us. I thank the Tamil Nadu government transport authorities for providing sufficient bus services round the clock. I thank the other state government transports and all other non-government bus transports. I thank the Fire Service Department authorities for making available their presence to overcome any unpleasant incidents or casualty. I thank the Vailankanni Town Panchayat Executive Officers, RI, VAO, for all their support and execution of the shrine plans. I thank the DDH authorities for giving a perfectly neat and tidy atmosphere. I thank all the health authorities for making health arrangements available always. I thank the shrine electrical contractor for providing illumination, display, and for all the electrical works. I thank the diocese youth for their voluntary services. I thank the Vailankanni Helping Hands organization and the rescue team. I thank those who staged cultural programs relevant for every day. I thank all the groups of volunteers. I thank all the technical and television networks, especially Jaya Plus. I thank radio station broadcasting our program, especially Karaikal. I thank for the live telecast of the everyday Mass over the Jaya Plus. I thank all the TV, newspaper, and magazine media, technical
workers. I thank all those who, in one way or other, contributed for the peaceful and safe conduct of the festival celebrations. I thank all the trained staff members and workers wholeheartedly and sincerely. I thank every pilgrim and devotee who made the feast very successful by obeying the traffic regulations, preserving peace and prayerful atmosphere in all the places of the liturgical prayer services and other programs. A special thanks to our choir for their wonderful hymns and melodies. At the end, let's thank our most dear mother, Arokya Mata, for all her blessings upon everyone, for us, protecting us from any sort of danger, fear, or natural calamity, and for blessing the feast with grand success and satisfaction. A special thanks to our guests from Nagur Dargah and our Vailankanni Gurukal to participate in our program. Finally, let's offer our thanks, praise to Almighty God and for all His unconditional love for everyone. At the last but not the least, our fathers will know it better. I would like to thank all the fathers who are working in the shrine administration. Very Reverend Father Arpudaraj, Vice Rector and Parish Priest, Father Ulaganathan, Procurator, Father David, Administrator, Father Anto Jesraj, Pilgrim Quarters in charge, and Father Lourdes Xavier, Religious Articles Depot, Father Martin, in charge of House Minister and Canteen, and Father Benito, Assistant Parish Priest, who worked and we worked one mind and one heart in collaboration with the government officers and especially with our Panchayat. I especially thank our fathers for their cooperation, and we all felt that it is our feast. We all felt and we all prayed and we stayed together in everything. So I especially thank our fathers for their wonderful and laborious work. I thank you one and all. Thank you very much. May God bless you. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, திருவுணவால் ஊற்றம் பெற்றுள்ள முது திரு அவையை அக்களிப்பதாக. அனைத்துலகின் எதிர்நோக்காகவும் மீட்பின் விடியலாகவும் விளங்கிய புனித கன்னிமரியாவுடைய பிறப்பில் திரு அவை மகிழ்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். சிறப்பு ஆசிரியருக்கு கரம் குவித்து சிரம் தாழ்த்தி மௌனமாக ஜெபிப்போம். புனித கன்னிமரியாவின் தாய்மை பேற்றின் வழியாக மனித இனத்தை கனிவிரக்கத்துடன் மீட்க திருவுளம் கொண்ட இறைவன் தமது ஆசியால் உங்களை வளப்படுத்த திருவுளம் கொள்வாராக. அவர் வழியாக வாழ்வின் காரணரை அடைய தகுதி பெற்ற நீங்கள் அவரது பாதுகாவலை என்றும் எங்கும் உணர்வீர்களாக. இன்று இறை பற்றுதலோடு கூடியிருக்கும் நீங்கள்
அருள்வாழ்வின் மகிழ்ச்சி, விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகளை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவருடைய பெயர் போற்றப்படுவதாக. என்றும் என்றும் போற்றப்படுவதாக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தவர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் மீது தங்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசுவின் அன்பிலும் புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையிலும் நாளும் வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. திருவிழா திருப்பலி பாடல் புத்தகம் பக்கம் 35 பாடல் எண் 10. பெரிய தேரினை தூக்கி வருகின்றவர்கள் நாளை காலை 4 மணிக்கு முன்பாக வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம். Dear pilgrims, tomorrow the big car will be taken in procession at 4:30 a.m. So those who carry the big car are requested to come to the car shed before 4 a.m. அதிதூதர் மிக்கேல் திருவுருவம் தாங்கிய முதல் தேர் பவனி வருகிறது. In the first car, Archangel Michael is taken in procession. Begila Palki, Saint Michael Arage. Begila Palki Prakash Hotel के सामने रुक जाइए. தேர் பவனி வருகிறது. In the second car, Saint Sebastian is taken in procession. दूसरा पालकी Saint Sebastian Arage. புனித அந்தோணியாரின் திருவுருவம் தாங்கிய மூன்றாம் தேர் பவனி வருகிறது. In the third car, Saint Anthony is taken in procession. तीसरा पालकी Saint Anthony Arage. तीसरा पालकी धीरे धीरे चलो. तीसरा पालकी धीरे धीरे चलो. மூன்றாம் தேரினை வழிநடத்துகின்ற அந்த மரியாயின் சேனையம்மா, மூன்றாம் தேரினை வழிநடத்துகின்ற அம்மா கொஞ்சம் மெதுவாக செல்லவும். புனித சூசையப்பரின் திருவுருவம் தாங்கிய நான்காம் தேர் பவனி வருகிறது. In the fourth car, Saint Joseph is taken in procession. चौथा पालकी Saint Joseph Arage. அமலோற்பவ அன்னையின் திருவுருவம் தாங்கிய ஐந்தாம் தேர் பவனி வருகிறது. In the fifth car, Our Lady of Immaculate Conception is taken in procession. पांचवा पालकी Our Lady of Immaculate Conception Arage.
बघीला पालकी प्रकाश होटल के सामने रुक जाइए। உத்தரிய மாதாவின் திருவுருவம் தாங்கிய 6ஆம் தேர் பவனி வருகிறது. In the 6th car, Our Lady of Mount Carmel is taken in procession. छठा पालकी Our Lady of Mount Carmel आ रहे। உபயதாரர்கள் அப்படியே மெதுவாக வந்து கொண்டே இருக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். Dear pilgrims, the very big car will be taken in procession tomorrow morning at 4:30 a.m. Those who carry the big car today are requested to come to the car shed at 4 a.m. tomorrow morning. நாளை காலை பெரிய தேர் 4:30 மணிக்கு பவனியாக எடுத்துச் செல்லப்படும். தேரினை தூக்கிச் செல்கின்றவர்கள் 4 மணிக்கு வந்துவிடுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். உபயதாரர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருங்கள். வியாகுல மாதா கோவிலை தாண்டி சென்று நின்று கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இன்று உங்களுடைய உபயம் நீங்கள் மிகுந்த உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. உபயதாரர்கள் வேகமாக வாங்க. உபயதாரர்கள் வேகமாக வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இன்னும் ஒரு சிலர் அமர்ந்திருக்கிறீர்கள். எனவே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேரும் எழுந்து நின்று கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். Those who are sitting are requested to stand up and pray in silence. உபயதாரர்கள் வந்து நிறைய பேர் நின்றுட்டு இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க. கம் ஃபாஸ்ட். உபயதாரர்கள் வியாகுல மாதா கோயிலுக்கு அந்த பக்கம் போயிருங்க. எல்லாரும் இங்கே நிற்க விரும்பாதீங்க. தேர் கிளம்புவதற்கு நீங்கள் தடையாக இருக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆவே மரியா என்று சொன்னவுடன் தேரானது கிளம்ப வேண்டும். எனவே அனைவரும் போய்கொண்டே இருங்கள். வியாகுல மாதா கோவிலுக்கு அப்பால் சென்று நின்று கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இன்று உங்களுடைய உபயம் உங்களால் காலதாமதம் ஆகக்கூடாது. போய்கொண்டே இருங்கள். வியாகுல மாதா கோயிலுக்கு அப்பால் சென்று நின்று கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். போய்கொண்டே இருங்கள், போய்கொண்டே இருங்கள். நிற்க வேண்டாம். ஒரு சில அப்படி நிற்க பார்க்குறீங்க. போய்கொண்டே இருங்கள். இப்படி எல்லாரும் நின்னா இடம் போதாது. எனவே போய்கொண்டே இருங்கள். கைண்ட்லி கீப் ஆன் மூவிங். தேருக்கு முன்னால் நிற்க முயற்சி செய்யாதீர்கள். போய்கொண்டே இருங்கள். இன்னும் வந்து கொண்டே இருக்கிறது. போய்கொண்டே இருங்கள். தயவு செய்து போய்கொண்டே இருங்கள். நிற்காதீங்க.
அப்படியே நின்னீங்கன்னா எப்படி? போய்கொண்டே இருங்கள், சென்று கொண்டே இருங்கள், சென்று கொண்டே இருங்கள், அப்படியே சென்று கொண்டே இருங்கள்.